தமிழகத்தில் 12 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன்படி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நேற்று காலை முதலே வெயில் சுட்டரித்த நிலையில் இரவு குளிர்ந்த காற்றுடன் மித கனமழை பெய்தது. அதாவது மாவட்டத்திற்கு உட்பட்ட நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, பரவை, செருதூர், திருப்பூண்டி, சிக்கல், பாப்பாக்கோவில், கல்லார், திருக்குவளை, வடிவலம், கீழ்வேலூர், வேதாரண்யம் உள்ளிட்ட இடங்களில் இடியுடன் கூடிய மித கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதுடன் தற்போது குறுவை சாகுபடிக்கு போதிய தண்ணீர் இல்லாமல் கருகி வந்த நிலையில் தற்போது பெய்து வரும் கனமழையால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.